Hey people, welcome to new video. இந்த வீடியோவில் ஒரு அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்பெஷலான அன்பாக்சிங். இந்த அன்பாக்சிங்கில் பாக்ஸை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இது SMKவோட ஹெல்மெட். ஸோ I'll show you how it looks and what color, what model. I'll tell you everything. Okay. ஸோ பேக்கிங் இப்படி நார்மலாக தான் இந்த ஒரு இது மட்டும் தான் அமேசானோட பார்க்கிங்கு. there's nothing else. ஓகே, ஜஸ்ட் அது ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம், ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம், யார் வேணால் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ திஸ் how it looks in the box. இது வந்துட்டு பாக்ஸ் வேணா எல்லாத்துக்கும் இல்லைன்னு பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு SMK Typhoon ஒயிட் கலர். இதில் வந்துட்டு பின் லாக் ஆல்ரெடி ஃபிட்டட் வரும், பின் லாக் 30, பட் இட் இஸ் 70 வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். ரைட், திஸ் வித் கவர் இட் வில் கம். இட் லுக்ஸ் லைக் ரிஃப்ளெக்ஷன். இது வந்து ரிஃப்ளெக்டர் மாதிரி ரேடியம் இருக்குது இல்லைலாம். ஓகே, திஸ் கவர். ஸோ இங்கே நம்மளுக்கு ஒரு நல்ல பேக் கொடுத்துருக்காங்க. ஓப்பன். ஐம் ஜஸ்ட் ஸ்கெப்டிக்கல் அபவுட் த வெயிட். எனக்கு இந்த வெயிட் இருக்குன்ற ஒரு டவுட் இருக்குது. ஆனாலும் பார்த்ததில் இது கொஞ்சம் நம்மளுக்கு வேல்யூ ஃபார் மணி மாதிரி தெரியுது. வாவ், ஸோ ஒயிட் கலர். ஐ ஹோப் நீங்கள் எல்லாருமே கிளியராக பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். இது how it looks. ஸோ அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ we have dual visor, சன் வைசர் ஒன்று இருக்குது, அண்ட் ஒரு நோஸ் கார்டு இங்கே இருக்குது. ஸ்பாஞ்ச் எல்லாம் நல்லாவே இருக்குது, குஷன். ஸோ டபுள் டி ரிங் ஃபார் மேக்ஸிமம் சேஃப்டி. அண்ட் ஐ திங்க் இங்கே எல்லாமே லைட்டாக ஸ்பாஞ்ச் இருக்குது. உள்ள என்ன தெரியும், லைட்டாக இருக்குது, அப்படி ஒன்று ஹெவியாக இல்லை. இதெல்லாம் பாக்கெட்ஸ் ஃபார் ப்ளூடூத் அதுக்கு இதுக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, திஸ் இஸ் எம் சைஸ். எம் சைஸ் இப்படி தெரியும், இவ்வளோ பெருசாக இருக்குது. ஐ டோன்ட் நோ எவ்ரி ஒன் வில் லைக் இட் ஆர் நாட், பட் ஒன்ஸ் வி வேர் இட் யூஸ் பண்ண உங்களுக்கு அந்த ஹெவினஸ்ஸோ இல்லாட்டி அந்த பல்கினஸ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு சின்ன ஹெல்மெட்லேருந்து ஒரு பெரிய ஹெல்மெட் போகிறப்போ அந்த ட்ரான்சிஷன் பீரியட் இட் வில் டேக் டைம். எஸ், அதுக்கப்புறம் என்ன இருக்குது, டபுள் டீலிங் பார்த்தாச்சு. இதில் ஒரு கீச்சன் கொடுக்குறாங்க. கீச்சன் இல்லாமல் ஐ டோன்ட் திங்க் எனிதிங் எல்ஸ். அவ்வளோதான். ஐ கெஸ் தட்ஸ் இட். வேறு ஒன்று அப்படி ஸ்பெஷலாக இல்லை. ஆனால் சின் கவர் என்ன சொல்லுவாங்க அது இருக்குது. ஆல் குட். ஸ்பாஞ்ச் அண்ட் ஆல் ஐ ஃபீல் இட்ஸ் குட். ஆனால் கொஞ்சம் வெயிட் இருக்குது, 1600 grams. அதில் நம்ம அது இதுன்னு போட்டுக்கிட்டோன்னா திரும்ப கேமரா வச்சோன்னா அகைன் இட் வில் இன்க்ரீஸ் த வெயிட். பட் எனக்கு சைஸ் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வெயிட் ஃபீல் ஆகாது. சி ஹவ் இட் ஒர்க்ஸ் இஸ், நம்ம ஃபேஸில் கரெக்டாக ஃபிட் ஆச்சுன்னா அந்த வெயிட் நம்ம ஃபுல் ஃபேஸில் போயிடும். ஆனால் லூஸாக இருந்துச்சுன்னா நம்மளோட ஸ்கல்லில் வெயிட் போடும், டைட்டாக இருந்துச்சுன்னா நம்மளோட சின்னு காது இதெல்லாம் வெயிட் போடும். ஸோ இட்ஸ் ஹெல்மெட் ஷுட் பி ஆன் த கரெக்ட் சைஸ். ஸோ அதனால் ஆஃப்லைன் போய் செக் பண்ணி சைஸ் எல்லாம் பார்த்துட்டு வாங்குங்க. ஆஃப்லைனில் அவைலபிள் ஸ்டாக் இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க, இல்லாட்டா ஆன்லைன் எப்போ கிடைக்குதோ அப்போ வாங்கிக்கோங்க. யா, தட்ஸ் இட் ஃபார் திஸ் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் இது போட்டால் எப்படி தெரியும், நான் என்ன ஃபுல் ரைடிங் சூட் எல்லாம் போட்டுட்டு இந்த ஹெல்மெட்டை போட்டு ஒரு வீடியோ பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இன் தட் யூ கம் டு நோ ஹவு இட் ஆக்சுவலி லுக்ஸ். ஓகே, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஹேவ் a nice day. Bye-bye.